வெல்கம் டு கேஎன்எஸ் சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ மட்டன் வச்சு ஒரு குழம்பு பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். நல்லா காரசாரமாக பண்ண போகிறேன். அது எப்படி பண்ண, அது இல்லாமல் இந்த பேக்ரவுண்டு நாங்கள் சும்மா வால்பேப்பர் ஒட்டியிருக்கோம். அந்த ஜன்னலில் கிளார் வருது, சும்மா தரிசனத்துக்கு அந்த வீடியோக்காக ஒட்டியிருக்கோம். அது சமையல் ரொம்ப அதே தான், இந்த வால்பேப்பர் மட்டும்தான் கொஞ்சம் ஒட்டியிருக்கோம். அப்போ வீடியோவுக்கு கொஞ்சம் கிளார் வராமல் இருக்கிறதுக்காக ஒட்டியிருக்கோம். அது பொடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இந்த பாருங்க, சோம்பு ஒரு டீஸ்பூன் போட்டுங்க. பட்டை கொஞ்சம் போல் பட்டை போட்டுங்க. ஒரே ஒரு ஏலக்காய் போடுறேன். அன்னாச்சி பூ ஒரு சின்ன பூ போட்டுக்கிறேன். கடல் பாசி போட்டுக்கிறேன். இந்த சின்ன மசாலா இலை இதை போட்டுக்கலாம். அதில் இது நல்லா செவக்கட்டும். எண்ணெய்லாம் ஊற்ற வேண்டாம். இது இப்போ செவந்திருக்கு வச்சு பாருங்கள். இதை எடுத்து கொட்டிக்கலாம். இதில் இந்த மிளகு ஒரு 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகு பொடி இதுவாகிடுச்சு. வெடிக்கிறது கொஞ்சம் பார்த்துக்குங்க. இந்த சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க ஸ்டவ்வை. அந்த சூட்டில் அந்த சீரகம் வறுத்தா போதும். போதும், எடுத்து கொட்டிடலாம். இதை எடுத்து கொட்டிடலாம். இது ஆட்டினோடனே மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு தாளிச்சிக்கலாம். இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 5 டீஸ்பூன் ஊற்றிருக்கேன் நான். அது இந்த மஞ்சத்தூள் போட்டு பாருங்க. கறியில் மஞ்சத்தூள் போட்டு எப்போவுமே மஞ்சத்தூள் போட்டு கழுவுனா நீச்சி வாசனை வராது. நல்லா இப்படி பெசரிட்டு வச்சுட்டு கொஞ்சம் ஒரு 2 செகண்டு இந்த வெங்காயம்லாம் வதக்கிறதுக்குள்ளேயே இது கொஞ்சம் நேரம் பெசரி வச்சோம்னா கொஞ்சம் அந்த நீச்சி வாசனை போவோம். இப்போ கழுவிட்டு அது அப்புறம் போடலாம். இப்போ இதில் ஒரு சோம்பு கொஞ்சம் போட்டுங்க. பட்டை ஒன்று போட்டுங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுருங்க. வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். அதில் ரொம்ப ஈஸியாக பண்ணுறதா இது. உங்களுக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அதுக்கு தகுந்த போல் போட்டுக்கோங்க. பாருங்க, 3 தக்காளி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதை போட்டுடலாம். இது தேவையான உப்பு போடலாம். அந்த வெங்காயம் நல்லா வதக்கிறதுக்காக இந்த உப்பு ஒரு சின்ன டீஸ்பூனில் 2 போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்து போட்டுக்கலாம். பண்ணுறேன் கொஞ்சம் பார்க்குறவங்களாம் கொஞ்சம் லைக் போடுங்க. நீங்கள்லாம் லைக் போட்டால் தான் எங்களுக்கும் இன்னும் நல்லா செய்யணும்னு இன்ட்ரெஸ்ட் வரும்.
நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் வியூவர்ஸுங்கெல்லாம் வந்து லைக்கே போட மாட்டேன்றீங்க. கொஞ்சம் லைக் போடுங்க எல்லோரும். நீங்களாம் நல்லா பார்த்து இதெல்லாம் கற்றுக்கணுன்றதுக்காக தான் நாங்களும் இதெல்லாம் செய்கிறோம். உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் கொஞ்சம் வித்தியாசம் வரும் இல்லை? நீங்கள் சமைக்கிறது நான் சமைக்கிறது ஏதோ கொஞ்சம் வித்தியாசம் வரும். நீங்கள்லாம் கொஞ்சம் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தா தான் நாங்கள் நல்லா ஒன்றும் பண்ண முடியும். உங்களுக்கு இன்னும் என்னென்ன ஏதாவது வேணும்னா கூட சொல்லுங்கள், செஞ்சு காமிக்கிறேன். தக்காளி அப்படியே கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதனால் அப்படி கொஞ்சம் மூடி வைப்போம். அந்த குழைய வேகணும் தக்காளி. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கேன், 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இது இந்த கறி போட்டுக்கலாம். நல்லா அலசி வச்சுருக்கேன். தண்ணி இல்லாமல் போடுங்க. இப்போ கொஞ்சம் மூடி வைப்போம். நல்லா அந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கணும்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் போடலாம். நான் ஒரு 2 டீஸ்பூன் தான் போடுறேன், ஏன்னா மிளகு நிறைய சேர்த்துருக்கோம். காரெல்லாம் உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்தபோல் வச்சுக்கோங்க. இதே எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வருதுங்க. இதில் வந்து சுடு தண்ணி ஊற்றிங்க, பச்சை தண்ணி ஊற்றாதீங்க. கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றிக்கங்க. தக்காளி இது பண்ணிட்டு தண்ணி இப்போ குக்கர் மூடிடலாம். குக்கர் மூடி ஒரு 4 விசில் கொடுத்துருங்க. வெயிட் போட்டு ஒரு 4 விசில் வரட்டும், அப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இந்த ஸ்டவ் அடங்கிச்சு, ப்ரெஷர் அடங்கிச்சு. இது வரணும், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்படியே வேணுன்னா வச்சுக்கோங்க. கிரேவியாக கொஞ்சம் குழம்பு போல் இருந்தனாக்கா இன்னும் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக வேணுனாலும் கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கோ. இது கொதிக்கிட்டோம்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன் நான். ரொம்ப திக்காக இருக்குது. சுடு தண்ணி தான் ஊற்றணும், பச்சை தண்ணி ஊற்றிடாதீங்க. எங்களுக்கு கொஞ்சம் குழம்பா வேணும், அதனால தான். இப்போ இந்த பொடி பவுடர் பண்ணி வச்சுருக்கீங்களா, இதை போட்டுடலாம். இப்போ காரெல்லாம் உப்பெல்லாம் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கணும். இந்தாங்க முடிஞ்சிச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி கிள்ளி போட்டுக்கலாம். கருவேப்பிலை இப்போ ஒரு 2 கிள்ளி போட்டுக்குங்க. இது ஒரு டேஸ்ட் இருக்கும். மட்டன் குழம்பு ரெடி. ஆஃப் பண்ணிடலாம். இந்த குழம்பு சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.